ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் இருக்குன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கார்விங் ப்ரோ சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பார்டர் டிசைன் பாருங்கள். இது வந்து 2 வேலையாக இருக்குது. கீழே யானை போட்டிருக்கேன், அதிலேருந்து கொடிக்கருக்கு போகுது. அது வந்து ஃபுல்லாக கையில் அடித்தது. அதுக்கு மேலே உள்ள கயிறு பூரா CMC மிஷினில் அடித்தது. இது பாருங்கள், யானை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யானை வந்து தும்பிக்கையிலேருந்து கொடிக்கருக்கு போகிற மாதிரி ஒரு ஸ்டைலில் ஒரு மாடல். இதில் வந்து ஒரு யானை மட்டும் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அந்த அளவுக்குல வந்து குறுக்கு வருஷத்தில் கணு வந்துருச்சு. அது அவ்வளோ சீக்கிரம் அடிக்க முடியாது. எப்படியோ கஷ்டப்பட்டு அடித்தாச்சு. அதையும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பூரா கயிறு. இது வந்து சைடில் உள்ள பூவு அப்படியே தொங்கிக்கிட்டு மாதிரி. இது பூராமே அடித்து CMCயில் அடித்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த உள்ளே உள்ள பிசுரை பூரா எடுக்கணும். எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம கையில் கீத்துளி போடணும். அப்போ தான் அது கையில் அடித்த மாதிரியே ஓரளவு தெரியும். கஸ்டமர் வந்து இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க, நீங்கள் CMCயில் கொடுத்து அடித்து வாங்கிருங்க அப்படின்னு இதே மாதிரி கேட்டாங்க. அதனால் கொடுத்தோம். அப்படி இல்லை நம்ம கையிலே அடிச்சிருக்கலாம். இந்த பார்டர் தான் வந்து கொஞ்சம் கணுவாக இருக்கும், பார்த்தாலே கொஞ்சம் தெரியும். அந்தளவுக்கு உடஞ்சிருக்கும் மரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.